Today class homogeneous equation by solving rank method. What is rank method? By using row echelon form we have already learned. Again sir repeat, first row first value, non zero values. Remaining place other values no problem. Second row first value must zero, next value other values. Third row first and second value zero, remaining place other value. That is called a rank of, that is called a row echelon form. Rank of matrix is number of non zero rows. Is called a rank of matrix. Last class, by using solve by linear equation in three variable, same that class homogeneous equation. What is mean by homogeneous equation? X plus 2y plus 3z equal to 0. All the constant term is equal to 0 is called a homogeneous equation. Same procedure. First step, you write A, B form, argument form of A, B. Rank of A is equal to rank of and A, B. Inge B ke all the constant term 0. So rank of A naught is equal to number of unknowns. What is mean by unknowns? Mean how many variables? This questions, there are three variables, X, Y, Z. X, Y, Z are a three variable is called a three number of unknowns. All the values are 0, 0, 0. The constant term 0, 0, 0 is called a homogeneous equation. Last class some value 1, 7, 8 is called a linear equation. A same procedure by using row echelon form. Step 1, A, B form. B, all the values are constant term is 0, so change A 0. Step 1, rank of A is equal to rank of A 0 is equal to number of unknowns. 3 equal, the solution is trivial solution or unique solution. What is mean by unique solution? Unique solution mean here X 0, Y 0, Z, all the three values are 0, 0, 0. In the rank question, you should know rank A naught is equal to number of unknowns. 3 may same on the Kanna Murik Patula, the rank is the value of X, Y, Z, all the three values are 0, 0, 0. Next one, rank A is equal to rank A, B, but greater than number of unknowns. We have already learned. But in a homogeneous equation, B substitute 0, rank A 0, but it is greater than number of unknowns. For example, 2 greater than number of unknowns 3. Rank A not same, equal, but number of unknowns greater than. Therefore, the system is consistent and it has not unique solution and it has infinitely many solution, not one solution, there's many solution mean we take two mean already we have learned by using row echelon form. Just for consistency, two mean only two equation, substitute two equation mean X plus 2y plus z is equal to 8, X 2y plus 3z is equal to 7, 1, 2. There are two equation, but only two variable. There are three variable. Put z is equal to k. K is belongs to R. Substitute. Again to find y and x. X and y belongs to R. This is our sum. This is the 2. This is the name. The system is consistent, but it has dash minister. It has infinitely many solution. Many solution. K bara ninge or value substitute pannunga. K belongs to real number a irukano. K ku 1 nu apply pannina y value 1 edho or value kadaikum. Z value or value kadaikum. Adutha K 2 nu substitute panna
எக்ஸ் வேல்யூ ஒரு வேல்யூ கிடைக்கும், ஒய் வேல்யூ என் வேல்யூ கிடைக்கும். அதனால தான் இதை சொல்கிறோம் இன்ஃபைனைட்லி மெனி சொல்யூஷன், ஒரு சொல்யூஷன் மட்டும் கிடையாது, இதுக்கு பல சொல்யூஷன் இருக்கும். ஆனால் பட் இங்கே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரேங்க் ஏஸ் கூட ரேங்க் ஏ நாட் இஸ் கூட நம்பர் ஆஃப் அனௌன்ஸ்னால் மூணுமே சேமாக இருந்தால் கண்டிப்பாக இங்கே ஒரே ஒரு சொல்யூஷன் தான் கிடைக்கும். அதனால தான் அதுக்கு பேர் என்ன சொல்லணும்னா யூனிக் சொல்யூஷன் ஆர் ட்ரிவல் சொல்யூஷன். இந்த நான் ட்ரிவல் சொல்யூஷன் தானே, ட்ரிவல் சொல்யூஷன் என்னென்னு பார்ப்போம். இது ஒன் மார்க் குவெஸ்சன் அடிக்கடி யூஸ் ஆகும், ட்ரிவல் சொல்யூஷன் அண்ட் நான் ட்ரிவல் சொல்யூஷன்ஸ். ட்ரிவல் சொல்யூஷன் மீன் த டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இஸ் நாட் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு வந்தால் இதுக்கு பேர் என்னென்னா ட்ரிவல் சொல்யூஷன். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ சீக்குவல் டு ஜீரோன்னு தான் இதுக்கு பேர் என்ன நான் ட்ரிவல் சொல்யூஷன். இதுக்கு பேர் ட்ரிவல் சொல்யூஷனா டிட்டர்மினன்ட் நாட் ஈக்குவல் டுன்னு வரும், நான் ட்ரிவல்னா நாட் ஈக்குவல் டு ஜீரோன்னு வரும். இது ஒன் மார்க் குவெஸ்சனில் அடிக்கடி கேட்கக்கூடிய சம். இப்போ நம்ம சம்முக்கு போகலாம் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பார்ட். ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கவனமாக எல்லோரும் கவனிங்க. ஃபைவ் மார்க் பார்ட்டில் கண்டிப்பாக லாஸ்ட் த்ரீ எக்ஸசைஸ் ஆல்ரெடி கம்ப்ளீட்டட், 1.5, 1.6 டுடே கிளாஸ், 1.7 வெரி இம்பார்ட்டன்ட், 1.7 எக்ஸாம்பிள், 1.35 சால்வ் த ஃபாலோயிங் சிஸ்டம் எக்ஸ் பிளஸ் 2y பிளஸ் 3z 0 3x பிளஸ் 4y பிளஸ் 4z ஈக்குவல் டு 0 7x plus 10y plus 12z equal to 0. Okay, step 1. What is step 1? By using rank method, solve the system. But A0, what A0? All the constant terms are 0. So, last class, we have A, B. Constant term is 0. The given equation is, what equation? Homogeneous equation. Step 1, write the coefficient of all the equation. Coefficient of x1, coefficient of y2, 3, 0, next 3, 4, 0, next 7, 10, 1, 12, 0. By using row echelon form, ஓகேங்களா, அந்த சால்வ் கேட்டாலே நீங்கள் டைரக்டி பை யூசிங் ரோ எக்லான் ஃபார்ம். இப்போ பாருங்கள் ரோ எக்லான் ஃபார்ம் என்ன படிச்சிருக்கிறோம், ஃபஸ்ட்டு ரோ ஃபஸ்ட் வேல்யூஸ் ஒன்றுதே வரணும் கிடையாது, நான் ஜீரோ எலமன், ஜீரோவை தவிர எந்த வேல்யூனாலும் வரலாம், மஸ்ட்டு ஒன்று வந்தால் ஒன் இஸ் கேன்சல் பை ஆல் த நம்பர். அதனால தான் சார் ஒன்று போடுறேன், ரிமைனிங் பிளேஸ் எந்த வேல்யூனாலும் வரலாம், நோ ப்ராப்ளம். அடுத்து செகண்ட் ரோ ஃபஸ்ட் வேல்யூ கண்டிப்பாக நம்ம ஜீரோ தான் கொண்டு வரணும், நெக்ஸ்ட் வேல்யூ நோ வேல்யூ. தேர்டு ரோ ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் வேல்யூ ஜீரோ தான் வரணும், தேர்டு பிளேஸ் எதுனாலும் வரலாம். இப்போ அப்படியே மாற்றுவோம் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று வந்துருக்கு, ஒன்று ஆல் த நம்பர் டிவிசபிள் ஆயிரும், நெக்ஸ்ட்டு இந்த பிளேஸ் ஜீரோ கூட வரும். அப்போ என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா, ஆர் டூ கிவ்ஸ் ஆர் டூ மைனஸ் 3R1, ஆர் த்ரீ கிவ்ஸ் ஆர் த்ரீ. இப்போ இங்கே 3 இதை 3R முடியுமா, 3 - 3 ஜீரோ கழிச்சிடும். அதே போல் இங்கே 7 இருக்குது, 7 எத்தனை டைம் பண்ணால் ஜீரோ கிடைக்குமோ 7 times, அதனால தான் R3 இஸ் அன்சேஞ்ச் பட் R1 இஸ் 7 times ஆஃப் R1 கிவ்ஸ். ஃபஸ்ட் ரோ இஸ் அன்சேஞ்ச், 1, 2, 3, 0, இட் இஸ் R2 அப்படி வருமா 3, 4, 4, 0, மைனஸ் 3 times ஆஃப் R1 மைனஸ் 3, மைனஸ் 6, மைனஸ் 9, 0, 3 - 3 வாட் 0, 4 - 6 வாட் -2, 4 - 5 டஸ் -5, 0 - 0 0, ஸோ 0 - 2 - 5 0. நெக்ஸ்ட் R3 கிவ்ஸ், வாட் அபவுட் R3? R3 இஸ் அன்சேஞ்ச் பட் R1 இஸ் -7 times, 7, 10, 12, 0, -7, -14, வாட் -14? R1 இஸ் மல்டிபிள் பை -R1, 7 times ஆஃப் R1, 1 - -7 - 7, 2 - -7 - 14, 3 - -7 - 21, 0, 7 - 7, 0, 10 - 14 - 4, 12 - 21 - 9, அகைன் 0, 0, -4 - 9, 0. ஓகே, நெக்ஸ்ட் ஆல்ரெடி ஃபஸ்ட் வேல்யூ ஃபஸ்ட் டேம் நான் ஜீரோ எலமெண்ட், செகண்ட் ரோ ஃபஸ்ட் வேல்யூ 0, தேர்ட் ரோ ஃபஸ்ட் வேல்யூ 0 அண்ட் செகண்ட் பிளேஸ் 0 கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 0 வந்துச்சு, அப்போ இந்த பிளேஸ் 0 ஆகணும். என்ன செய்யணும், R3 கியூஸ் R3 4,
2 relation, second row is multiple by 2 to solve. 4 R3 minus twice of R2 gives, first row is unchanged, 1, 2, 3, 0, 0 minus 2 minus 5, 0. So R3 unchanged, 0 minus 4 minus 9, 0. But R2 is minus 2 times of R2, 0 into minus 2, 0. Minus into minus, plus 2, 2 is R, 4. Minus 5 into minus 2, plus 10, 0. 0, 0, 1, 0. So answer 0, 0, 1, 0. The form bar the matrix, first row first value is non-zero element, second row first value is 0, third row first and second value is 0. The matrix is in the form of, the matrix is in the form of row echelon form. So next, rank A. What about rank A? Rank A mean first three matrix, 3x3 matrix. Number of non-zero rows is called a rank of matrix. First three is non-zero rows. It is non-zero rows 1, non-zero rows 2, non-zero rows 3. So 3, rank of matrix, rank of A is equal to 3. Rank of A not is equal to first 3x4. Number of non-zero rows 1, number of non-zero rows 2, number of non-zero rows 4. So 3, other rank of A not 0, number of unknowns 3. So rank of A is equal to rank of A not is equal to number of unknowns. So 3 equal, the system is consistent and it has unique solution, and it has a unique solution. Therefore, directly x0, y0 and z0. If it has unique solution vandiruchuna, homogeneous equation vanda kanna mudikapudala, x vali 0, y vali 0, z vali 0. Or method 2 padi, method palaya old sila idu padi pannomna eppadi pannalam paarenga, row echelon form vandiruchuna 1 2 3 0, 0 minus 2 minus 5 0, 0 0 1 0. First row x, y, z. 1 into x, x plus 2 y plus 3 z equal to 0. 0 into x, 0. Adath, minus 2 y minus 5 z is equal to 0. 1 into z, z is equal to 0. It is called first equation, it is called second equation. Z 0 into, so z 0, 5 into 0, 0. Minus 2 y is equal to 0. Here y is equal to 0. Next, z is equal to 0. And y is equal to 0 in 1. So first equation x, y 0, so 2 into 0 0, 3 into 0 0, so x plus 0 is equal to 0, x is equal to 0. Hence the solution is x0, y0 and z0. Ippudi seyalam student, but idu solution inga check panni paarenga. Rank A, rank A not, number of unknowns, moonume equal anda kanna mudikapudala. The system is consistent and it has unique solution or trivial solution. Appadina homogeneous equation la irunda kandipa adude solution x0 de varum, y0 de varum, z0 de varum, other number kandipa varadu. Ide format la innoru some stage paarenga. Question number 1.37 paarenga. Solve the system. Solve the system x plus y minus 2z 0, 2x minus 3y plus z 0, 3x minus 7y plus 10z equal to 0, 6x minus 9y plus 10z is equal to 0. Equal to 0 mean what the equation? It is called a 3 unknowns. It is called a homogeneous equation. Homogeneous equation. Step 1, what? A naught is equal to name in an argument of A naught. Solution. Step 1, write the coefficient of x and y. First, equation number 1. What the coefficient? 1, 1. Minus 2, 0. Next, 2, minus 3, 1, 0. 3, minus 1, 10, 0. 6, minus 9, 10, 0. Okay.
இப்போ இது வந்து லாஸ்ட் கிளாஸ் நம்ம பார்த்தது 3x4 மேட்ரிக்ஸில் பார்த்தோம். 3 rows 4 columns. இப்போ பார்க்குறது 4x4 மேட்ரிக்ஸ். அப்போ அந்த ரோ எக்கலான் ஃபார்மாக ஒன்ஸ் அகைன் சார் ரிப்பீட் பண்ணுறேன். 4x4னா எப்படி பண்ணணும் அப்படின்னு, ஃபஸ்ட்டு ரோ ஃபஸ்ட் வேல்யூ நான் ஜீரோ எலமெண்ட், ரிமைனிங் பிளேஸ் எந்த வழியிலும் வரலாம், நோ ப்ராப்ளம். செகண்ட் ரோ ஃபஸ்ட் வேல்யூ கண்டிப்பாக ஜீரோ, ரிமைனிங் பிளேஸ் எந்த வழியிலும் வரலாம், நோ ப்ராப்ளம். தேர்ட் ரோ ஃபஸ்ட்டும் ஜீரோ வரணும், செகண்டும் ஜீரோ வரணும், ரிமைனிங் எந்த வழியிலும் வரலாம். ஃபோர்த் ரோ ஃபஸ்ட்டு ஜீரோ, செகண்டு ஜீரோ, தேர்டு ஜீரோ, ரிமைனிங் எந்த வழியிலும் வரலாம். இதை ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஃபார்மில் வரும். இதுக்கு பேர் என்னன்னா ரோ எக்கலான் ஃபார்ம். அடுத்த ஸ்டெப் ரேங்க் ஆஃப் ஏ. ஃபஸ்ட்டு த்ரீக்கு பார்த்தா ரேங்க் ஏ, அடுத்த ஃபோர்த்து ரோ ஃபோர்த்து காலத்தை சேர்த்தோம்னா ரேங்க் ஆஃப் ஏ நாட். ரெண்டுமே சேமாக இருந்தால் இட் ஹஸ் த சிஸ்டம் இஸ் கன்சிஸ்டன்ட். நம்பர் ஆஃப் அன்னவுனும் ஈக்குவலாக இருந்தால் யூனிக் சொல்யூஷனு, நம்பர் ஆஃப் அன்னவுன் கிரேட்டர் தான் இருந்தால் இன்ஃபைனைட்லி மெனி சொல்யூஷன். இப்போ வருமா, இங்கே வருமா, ஃபஸ்ட்டு இங்கே ஒன்று இருக்குது, நோ ப்ராப்ளம். இந்த பிளேஸ் ஜீரோ கொண்டு வரணுமா, இங்கே ஜீரோ இருக்கிறனால கண்டிப்பாக இங்கே ஜீரோ தான் கொண்டு வரணும். அப்போ என்ன சொன்னால் ஆர் டூ கிவ்ஸ் ஆர் டூ மைனஸ் ட்வைஸ் ஆஃப் ஆர் ஒன், அடுத்து இந்த பிளேஸ் ஜீரோ கொண்டு வரணும். அதனால் என்ன பண்ணுறா, ஆர் த்ரீ கிவ்ஸ் ஆர் த்ரீ மைனஸ் த்ரீ ஒய் த்ரீ டைம்ஸ் ஆஃப் ஆர் ஒன், அடுத்து ஆர் ஃபோர் கிவ்ஸ் ஆர் ஃபோர் மைனஸ் சிக்ஸ் டைம்ஸ் ஆஃப் ஆர் ஒன் கிவ்ஸ். ஃபஸ்ட்டு அன்சேஞ்ச் ஒன் ஒன் மைனஸ் டூ ஜீரோ. ஆர் டூ போமா, ஆர் டூ நான் பாருங்க, டூ மைனஸ் த்ரீ ஒன் ஜீரோ மைனஸ் டூ ஆர் ஒன், இது அப்படியே மைனஸ் டூ ஆள் பண்ணுறேன், மைனஸ் டூ மைனஸ் டூ ப்ளஸ் ஃபோர் ஜீரோ. ஆர் டூ அப்போ என்ன வரும் பாருங்க, ஜீரோ மைனஸ் ஃபைவ் ஃபைவ் ஜீரோ. அப்போ ஆன்சர் சொல்லுமா, ஜீரோ மைனஸ் ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் ஜீரோ. ஓகே நெக்ஸ்ட்டு வருவோம். இப்போ இந்த பிளேஸ் ஜீரோ வாக்கணும், ஒவ்வொரு லைன் பிளே என்ன போகும், இந்த பிளேஸ் ஜீரோ வாக்கணும். அப்போ என்ன சொன்னால் ஆர் த்ரீ அப்படி இருக்குது, த்ரீ மைனஸ் ஒன் டென் ஜீரோ. அடுத்து த்ரீ டைம்ஸ் ஆஃப் ஆர் ஒன், இது அப் த்ரீயால் முடிவுட்டு மைனஸ் த்ரீ மைனஸ் த்ரீ ப்ளஸ் சிக்ஸ் ஜீரோ. ஆட் பண்ணுவோமா, ஜீரோ மைனஸ் ஃபோர் சிக்ஸ்டி ஜீரோ. அப்போ ஆன்சர் வரும், ஜீரோ மைனஸ் ஃபோர் சிக்ஸ்டி ஜீரோ. அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் ஆர் ஃபோர். ஆர் ஃபோர் கிவ்ஸ் சிக்ஸ் டைம்ஸ் ஆஃப் ஆர் ஒன், ஆர் ஃபோர் அப்படி இருக்குமா, சிக்ஸ் மைனஸ் டென் டென் ஜீரோ மைனஸ் சிக்ஸ் டைம்ஸ் ஆஃப் ஆர் ஒன் மைனஸ் சிக்ஸ் மைனஸ் சிக்ஸ் ப்ளஸ் டுவெல் ஜீரோ ஜீரோ மைனஸ் ஃபிஃப்டீன் டென் ப்ளஸ் டுவெல் டுவெண்ட்டி டூ ஜீரோ ஜீரோ மைனஸ் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டூ ஜீரோ. ஓகே ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் வாலி நான் ஜீரோ லெமன், செகண்ட் ரோ ஃபஸ்ட் வாலி ஜீரோ கொண்டு வந்துச்சு, தேர்ட் ரோ ஃபஸ்ட்டும் ஜீரோ ஒன்று செகண்டும் ஜீரோ, இந்த பிளேஸ் ஜீரோ கொண்டு வரணும். அடுத்து ஃபோர்த் ரோட இந்த பிளேஸும் ஜீரோ கொண்டு வரணும், இங்கேயும் கொண்டு வரணும். ஃபஸ்ட் ஒவ்வொரு லைன் பையில என்ன போகும், அடுத்து ஆர் த்ரீ கிவ்ஸ் இந்த பிளேஸ் ஜீரோ கொண்டு வரக்காடி ஒரு ஸ்டெப் என்ன பண்ணுறேன்னா, செகண்ட் ரோஃப்லாம் பாருங்கள் ஆல் த எலமெண்ட்ஸ் ஃபைவால் டிவைட் ஆகும், அதே போல் ஆர் த்ரீ பாருங்கள் ஆல் த எலமெண்ட்ஸ் ஃபோரால் டிவைட் ஆகும். அப்போ என்ன சொல்லணும்னா, ஆர் டூ கிவ்ஸ் ஒன் பை ஃபைவ் ஆர் டூ. ஆர் த்ரீ எப்படி சொல்லலாம், ஆர் த்ரீ கிவ்ஸ் ஒன் பை ஃபோர் ஆர் த்ரீ. ஒன் செகண்ட் சிம்பிளிஃபை பண்ணிட்டோம்னா ஆன்சர் கொஞ்சம் எளிமையாக இருக்கும், ஒன் ஒன் மைனஸ் டூ ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன் ஒன் ஜீரோ, அடுத்து ஜீரோ மைனஸ் ஒன் ஃபோர் ஏன்னா ஒன் ஃபோர் இஸ் ஒன் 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 ஃபோர் இஸ் ஃபோர் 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 ஜா சிக்ஸ்டி ஜீரோ ஜீரோ மைனஸ் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டூ ஜீரோ. இப்போ சால்வ் பண்ணுங்க, எளிமையாக இருக்கு பாருங்கள், ஆர் த்ரீ கிவ்ஸ் ஆர் த்ரீல செகண்ட் வேல்யூ ஜீரோ கொண்டு வரணும், ஆர் த்ரீ மைனஸ் ஆர் ஒன் ஆர் டூ. ஏன் மைனஸ் பண்ணுறோம்னா போத் சேம் சைன், ஸோ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், அப்போ கேன்சல் பண்ணிடும். அடுத்து ஆர் ஃபோர் கிவ்ஸ் இந்த பிளேஸ் ஜீரோ விடணும், ஆர் ஃபோர் மைனஸ் ஃபிஃப்டீன் டைம்ஸ் ஆஃப் ஆர் டூ. இப்போ மைனஸ் ஃபிஃப்டீன் மைனஸ் ஆஃப் மைனஸ் ஃபிஃப்டீன் ப்ளஸ் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மைனஸ் ஃபிஃப்டீன் ஜீரோ. ஸோ ஃபஸ்ட் ரோ ஒன் ஒன் மைனஸ் டூ ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன் ஒன் ஜீரோ ஆர் த்ரீ மைனஸ் ஆர் டூ ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன் மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன் ஃபோர் மைனஸ் ஒன் த்ரீ ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ. அடுத்து ஆர் ஃபோர் போவோம், ஆர் ஃபோர் வச்சுக்கோமா, ஜீரோ மைனஸ் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டூ ஜீரோ மைனஸ் ஃபிஃப்டீன் ஜீரோ ப்ளஸ் ஃபிஃப்டீன் ப்ளஸ் மைனஸ் ஃபிஃப்டீன் ஜீரோ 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 செவன் ஜீரோ. ஆன்சர் ஜீரோ ஜீரோ செவன் ஜீரோ. ஓகே நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் வாலி நான் ஜீரோ ஒன், செகண்ட் ரோ ஃபஸ்ட் வாலி ஜீரோ, தேர்ட் ரோ ஃபஸ்ட்டு செகண்ட் ஒன்றுட்டோம், ஃபோர்த் ரோட ஃபஸ்ட்டும் வரணும் செகண்டும் வரணும் தேர்டும் ஜீரோ கொண்டு வரணும். ஓகே அப்போ என்ன செய்யலாம் பாருங்கள், அப்போ இந்த பிளேஸ் ஜீரோ கொண்டு வரணும், ஆர் ஃபோர் கேவ்ஸ் எத்தனை டைம் பண்ணோம்னா ரோ எலிமினேஷன் மெத்தட் படிச்சேன், இதை த்ரீ ஆள் இதை செவன் ஆள்,
7 3 times of R4 minus 7 times of R3 gives first row unchanged 1 1 minus 2 0 0 minus 1 plus 1 0 0 0 3 0 0 0 7 3 is 21 minus 21 0 0 பாருங்க ரோ எக்லான் ஃபார்ம்ல வந்துச்சா ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் வேல்யூ நான் ஜீரோ எலமெண்ட் செகண்ட் ரோ ஃபர்ஸ்ட் வேல்யூ ஜீரோ தேர்ட் ரோ ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஜீரோ ஃபோர்த் ரோ ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் மூணுமே ஜீரோ இருக்கிறது த மேட்ரிக்ஸ் இஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் த மேட்ரிக்ஸ் இஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் ரோ எக்லான் ஃபார்ம் ஸோ அடுத்தபடியாக ரேங்க் ஏ கண்டிப்பாக வாட் அபவுட் ரேங்க் ஏ ஃபஸ்ட்டு த்ரீ ரோஸ் ரேங்க் ஏ இட் இஸ் ஜீரோ ரோஸ் டெலிட் ரேங்க் ஆஃப் மேட்ரிக்ஸ் இஸ் நம்பர் ஆஃப் நான் ஜீரோ ரோஸ் இட் இஸ் ஜீரோ ரோஸ் டெலிட் ஒன் டூ த்ரீ ஸோ ரேங்க் ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு த்ரீ வாட் அபவுட் ரேங்க் ஆஃப் ஏ நாட் மீன்ஸ் ஆல் த எலமெண்ட் இட் இஸ் ஜீரோ ரோஸ் டெலிட் ஒன் ஸோ ரேங்க் ஒன் ரேங்க் டூ ரேங்க் த்ரீ ரேங்க் ஏ நாட் த்ரீ நம்பர் ஆஃப் அன்னவுன்ஸ் இஸ் ஈக்குவல் டு த்ரீ ஸோ த சிஸ்டம் இஸ் கன்சிஸ்டன்ட் ஏன்னா மூணுமே சேம் ரேங்க் ஏ இஸ் ஈக்குவல் டு ரேங்க் ஏ நாட் இஸ் ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் அன்னவுன்ஸ் மூணுமே ஈக்குவல் இருக்குல்ல த சிஸ்டம் இஸ் கன்சிஸ்டன்ட் அண்ட் இட் ஹேஸ் யூனிக் சொல்யூஷன் அண்ட் இட் ஹேஸ் ஏ டே சொல்யூஷன் யூனிக் சொல்யூஷன் யூனிக் சொல்யூஷனாக இருந்து அது ஹோமோஜீனியஸ் ஈக்குவேஷனாக இருந்தால் நம்ம கண்ணை முடிவுக்கு போடலாம் என்ன போடலாம் எக்ஸ் வலி கண்டிப்பாக ஜீரோ y value 0, z value 0. Exercise question number 2. Exercise question number 2 student, unique solution type 2x plus 3y minus z is equal to 0, next x minus y minus 2z is equal to 0, 3x plus y plus 3z is equal to 0, solve what type of equation, the equation is what type homogeneous equation why all the constant terms are zero that is called a homogeneous equation homogeneous equation unda ore method da enna method la use panna by using row echelon form what about row echelon form step 1 write the coefficient of x y z constant term a not form 2 3 minus 1 0 1 minus 1 minus 2 0 3 1 3 0 ஓகே இப்போ பாருங்கள் நம்மளுக்கு ஆல்ரெடி 3 கிராஸ் 4ல படிச்சிருக்கோம் 3 கிராஸ் 4ல ஃபஸ்ட் என்ன படிச்சிருக்கோம் ஃபஸ்ட் எலமெண்ட் வந்து நான் ஜீரோ எலமெண்ட்டாக இருக்கணும் செகண்ட் வேல்யூ எது வேணாலும் வரலாம் செகண்ட் ரோ ஃபஸ்ட் வேல்யூ என்ன வரணும் ஜீரோ வரணும் அடுத்த பிளேஸ் எது வேணாலும் வரலாம் நோ ப்ராப்ளம் தேர்ட் ரோ ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஜீரோ தான் வரணும் ரிமைனிங் பிளேஸ் எதுனாலும் வரலாம் ஓகே இங்கே 2 இருக்குது இங்கே 1 இருக்குது டூவால் இதை கேன்சல் பண்ணலாம் ஆனால் இதால் கேன்சல் பண்ண முடியாது அதனால் சார் என்ன பண்ணுறீங்கன்னா ஆர் டூ இன்டர்சேஞ்ச் ஆர் ஒன் அப்படி பண்ணாமல் கொஞ்சம் எளிமையாக இருக்குது அதுக்கானே சொல்கிறேன் ஓகேங்களா கிவ்ஸ் ஆர் ஒன் இன்டர்சேஞ்ச் ஆர் டூ ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் டூ ஜீரோ டூ த்ரீ மைனஸ் ஒன் ஜீரோ த்ரீ ஒன் த்ரீ ஜீரோ ஓகே இப்போ ஸ்டெப் ஒன்று வருமா இந்த பிளேஸ் ஜீரோ கொண்டு வரணும் அப்போ என்ன செய்யலாம் ஆர் டூ கிவ்ஸ் R2 gives R2 1 எதை மல்டி இருக்கணும் 2 வரணும் 2 2 டைம்ஸ் ஆஃப் R1 R3 gives R3 minus 3 1 3 is 3 3 டைம்ஸ் ஆஃப் R1 செகண்ட் ரோ அப்படி இருக்குமா 2 3 minus 1 0 minus 2 R1 minus 2 plus 2 plus 4 0 0 5 3 0 ஆன்சர் ஃபஸ்ட் ரோ இஸ் அன்சேஞ்சு ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் டூ ஜீரோ ஜீரோ ஃபைவ் த்ரீ ஜீரோ ஆர் த்ரீ த்ரீ ஒன் த்ரீ ஜீரோ ஆர் த்ரீ அன்சேஞ்சு த்ரீ ஒன் த்ரீ ஜீரோ பட் மைனஸ் த்ரீ டைம்ஸ் ஆஃப் ஆர் ஒன் மல்டிபிள் ஃபஸ்ட் ரோ மைனஸ் த்ரீ ப்ளஸ் த்ரீ அகைன் மைனஸ் சிக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஃபோர்
0490. நெக்ஸ்ட் திஸ் பிளேஸ் ஜீரோ கொண்டு வரணும், இதை வேறு வழியே கிடையாது. ஆர் த்ரீ கிவ்ஸ் பை யூசிங் எலிமினேட் மெத்தட் மாதிரி இதை த்ரூட் ஆஃப் ஃபைவ் ஆலையும் இதை ஃபோர் ஆலையும் முடியும். அப்போ ஃபைவ் டைம்ஸ் ஆஃப் ஆர் த்ரீ மைனஸ் ஃபோர் டைம்ஸ் ஆஃப் ஆர் டூ, ஃபைவ் டைம்ஸ் ஆஃப் ஆர் டூ ஜீ. ஓகே, ஆர் த்ரீ கிவ்ஸ் ஆர் த்ரீ ஃபைவ் டைம்ஸ் ஆஃப் ஆர் த்ரீ மைனஸ் ஃபோர் டைம்ஸ் ஆஃப் ஆர் டூ. ஏன் இப்படி போட்டிருக்கிறோம், டிஸ்பிளேஸ் ஜீரோ கொண்டு வரணும். அப்போ என்ன நம்பரால் மல்டிபிள் பண்ணோம்னா ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பராக இருந்துச்சுன்னா இந்த நம்பரால் இதையும் இந்த நம்பரால் இதையும் மல்டிபிள் ஆட்டோமேட்டிக் ஜீரோ ஆயிரும். ஃபோர் இதை ஃபைவால் மல்டிபிள்னா ஃபைவ் ஃபோர் ஆர் டுவெண்ட்டி, நைன் ஃபைவ் ஆர் ஃபார்ட்டி ஃபைவ் ஜீரோ. அடுத்து மைனஸ் ஃபோர் டைம்ஸ் ஆஃப் ஆர் த்ரீ, இதை மைனஸ் ஆல்வ் பண்ணுறோம், ஜீரோ இன்டூ மைனஸ் ஃபோர் ஜீரோ, ஃபைவ் ஃபோர் ஆர் டுவெண்ட்டி பட் மைனஸ் டுவெண்ட்டி மைனஸ் டுவெல் ஜீரோ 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 தேர்ட்டி த்ரீ டூ த்ரீ ஜீரோ. அப்பா ஃபஸ்ட்டு ரோ செகண்ட் ரோ அன்சேஞ்ச், மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் டூ ஜீரோ ஜீரோ ஃபைவ் த்ரீ ஜீரோ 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 தேர்ட்டி த்ரீ ஜீரோ. ஸோ த மேட்ரிக்ஸ் இஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் ரோ எக்லான்கா, ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் வாலி இஸ் நான் ஜீரோ எலமன், செகண்ட் ரோ ஃபஸ்ட் வாலி ஜீரோ, தேர்ட் ரோ ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் வாலி ஜீரோ. ஸோ லாஸ்ட்லி இல்லாமல் த மேட்ரிக்ஸ் இஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் ரோ எக்லான் ஃபார்ம். ஸோ இப்போ ரேங்க் ஏ சொல்லுவோமா, வாட் அபவுட் ரேங்க் ஏ, ஃபஸ்ட்டு த்ரீ இஸ் ரேங்க் ஏ. பாருங்கள் இது ஒரு நான் ஜீரோ ரோஸ், இது ஒரு நான் ஜீரோ ரோஸ் டூ, நான் ஜீரோ ரோஸ் த்ரீ. ஸோ அப்போ நான் ஜீரோ ரோஸ் த்ரீ இருக்குது, ரேங்க் ஆஃப் ஏ த்ரீ, ரேங்க் ஆஃப் ஏ நாட்டு பார்த்தோம்னா அதுவும் த்ரீ தான். பட் நம்பர் ஆஃப் அனௌன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் இஸ் த்ரீ அனௌன்ஸ். ஸோ நம்பர் ஆஃப் அன்னவுன்ஸ் த்ரீ வர்றதுனால த சிஸ்டம் இஸ் கன்சிஸ்டன்ட், த சிஸ்டம் இஸ் கன்சிஸ்டன்ட் அண்ட் இட் ஹாஸ் எ யூனிக் சொல்யூஷன். ஸோ யூனிக் சொல்யூஷனாக இருந்தால் கண்ணு முடிக்க என்ன பண்ணலாம், எக்ஸ் ஜீரோ ஒய் ஜீரோ ஜட்டு ஜீரோ. ஓகே சார், நெக்ஸ்ட் சம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பப்ளிக்கில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் லெட்டர் ஒரு மிக முக்கியமான கொஸ்டின். ஆல்ரெடி 1.6 ஒரு மூணு கொஸ்டின் படிச்சிருப்போம், அதே ஃபார்மெட்டில் இந்த ஒரு கொஸ்டின் ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சம். செகண்ட் சம் டிட்டர்மன் த வேல்யூ ஆஃப் லாம்டா ஃபார் விச் த ஃபாலோயிங் சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன் x plus y plus 3 z equal to 0, 4x plus 3y plus lambda z is equal to 0, 2x plus y plus 2z is equal to 0. யூனிக் சொல்யூஷனாக இருந்தால் என்ன லாம்டா வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால் அது யூனிக் சொல்யூஷனாக வரும், நான் ட்ரிபிள் சொல்யூஷனாக என்ன வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால் வரும். இந்த இதனுடைய கான்செப்டை புரிஞ்சுக்கணும், யூனிக் சொல்யூஷனாக என்ன பிடிச்சிருக்கிறோம் அது ஒரு ட்ரிபிள் சொல்யூஷனாக இருக்கணும். ட்ரிபிள் சொல்யூஷனுக்கு என்ன கண்டிஷன், மூணுடைய ரேங்க்குமே சேமாக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ அந்த நான் ட்ரிவியல் சொல்யூஷன் என்னது, ரேங்க் ரெண்டும் சேமாக இருக்கும், நம்பர் ஆஃப் அன்னோன் மட்டும் நாட் ஈக்குவல்டாக இருக்கும், அதுக்கு பேர் என்னென்னா நான் ட்ரிவியல் சொல்யூஷன். யூனிக்னு என்ன, ரேங்க்கு ஏ, ரேங்க் ஏ நாட்டு, நம்பர் ஆஃப் அன்னோன்ஸு த்ரீ, நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் மூணுமே ஈக்குவலாக இருக்கணும். இங்கே நம்பர் ஆஃப் அன்னோன் சொல்லி பாருங்கள், ஒன்று டூவு த்ரீ. அப்போ நம்மளுக்கு ரேங்க்கும் த்ரீ வரணும், ரேங்க் ஏ நாட்டும் த்ரீ வரணும், நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் த்ரீன்னு வச்சு மூணுமே சேமாக இருந்தால் அதை என்ன சொல்ல முடியும், யூனிக் சொல்யூஷன் சொல்ல முடியும். நான் ட்ரிவியல் சொல்யூஷனாக வரணும்ல, ரேங்க் ரெண்டுமே சேமாக இருக்கணும், ஆனால் நம்பர் ஆஃப் அனௌன்ஸு கிராண்டர் தானே இருக்கணும். அப்போ என்ன செய்யணும், ரேங்க்கில் டூ வந்திருக்கணும், ரேங்க் ஏ நாட்டு டூ டூ வந்திருக்கணும், நம்பர் ஆஃப் அனௌன் த்ரீ வந்திருக்கல, ரேங்க்கு குறையணும், நம்பர் ஆஃப் அனௌனும் கூடணும். இதுதான் இதை மற்ற கிளைமேக்ஸாக வச்சுட்டு பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸ்டெப் ஒன்று என்ன செய்வோம், ஏ நாட் ஃபார்மில் எழுதுவோம். இப்போ சார் ஏ நாட்டில் எழுதுனி பாருங்கள், ஃபஸ்ட்டு அவருடைய கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஒன் என்ன இருக்கு பாருங்கள், ஒன் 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 த்ரீ ஜீரோ. இந்த ஜீரோலாம் வந்து அதுக்கு நேம் என்ன சொல்லிக்குவோம், இட் ஹாஸ் எ ஹோமோஜீனியஸ் ஈக்குவேஷன். இதே இடத்துல கான்ஸ்டன்ட் டேம் வந்துருச்சுன்னா அதுக்கு பேர் என்ன, லீனியர் ஈக்குவேஷன். ஃபோர் த்ரீ லாம்டா ஜீரோ. அடுத்த ஸ்டெப் என்ன பிடிச்சிக்கோம், டூ ஒன் டூ ஜீரோ. ஓகே, இப்போ போமா சம்பளமா. ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்,
ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் வேல்யூ நான் ஜீரோ எலமெண்ட் வந்துருச்சு ஓகே. இப்போ செகண்ட் ரோவில் இந்த பிளேஸ் ஜீரோ கொண்டு வரணும் ஓகே கொண்டு வந்துடுவோம். அடுத்து இந்த பிளேஸும் ஜீரோ கொண்டு வரணும், இங்கேயும் ஜீரோ கொண்டு வரணும். நான் உங்களுக்கு ஜெராக்ஸில் எப்படி பண்ணியிருக்கேன்னா ஆர் டூவை இன்டர்சேஞ்ச் பண்ணி ஆர் த்ரீயை பண்ணியிருக்கிறேன் சரிங்களா. அதை இன்டர்சேஞ்ச் பண்ணாமலே இந்த ஜெராக்ஸில் பார்ப்போம் சரிங்களா, வீடியோவில் பார்ப்போம். இன்டர்சேஞ்ச் பண்ணி பண்ணாலும் ஆன்சர் வரும், இன்டர்சேஞ்ச் பண்ணலைன்னா எப்படி சார் பண்ணுறது பாருங்கள். ஆர் டூ கிவ்ஸ் ஆர் டூ மைனஸ் இங்கே ஃபோர் டைம்ஸ் பண்ணாதானே ஜீரோ வரும், அதனால் மைனஸ் ஃபோர் டைம்ஸ் ஆஃப் ஆர் ஒன். த்ரீ ஆர் த்ரீ கிவ்ஸ் ஆர் த்ரீ மைனஸ் டூ டைம்ஸ் ஆஃப் ஆர் ஒன் பாருங்கள். கிவ்ஸ் ஃபஸ்ட் ரோ அன்சேஞ்சு ஒன் ஒன் த்ரீ ஜீரோ. ஆர் டூ ஆர் டூ என்ன இருக்குது பாருங்கப்பா, ஆர் டூ ஃபோர் த்ரீ லாம்டா ஜீரோ மைனஸ் ஃபோர் டைம்ஸ் ஆஃப் வரும்னா மைனஸ் ஃபோர் மைனஸ் ஃபோர் மைனஸ் டுவெல். ஏன் டுவெல் சொல்கிறேன், 3 இன்ட்டு மைனஸ் ஃபோர் மைனஸ் டுவெல் ஆட்டோமேட்டிக்காக ஜீரோ ஆட் பண்ணுங்கள். ஜீரோ மைனஸ் ஒன் லாம்டா மைனஸ் டுவெல் ஜீரோ. அப்போ ஆன்சர் வந்துடும் ஜீரோ மைனஸ் ஒன் லாம்டா மைனஸ் டுவெல் ஜீரோ. அடுத்து ஆர் த்ரீ கிவ்ஸ் ஆர் த்ரீ மைனஸ் டுவைஸ் ஆஃப் ஆர்வம்னு சொல்லியிருக்கீங்கன்னா அப்போ ஆர் த்ரீ அப்படி தான் எழுதுறோம், டூ ஒன் டூ ஜீரோ மைனஸ் டுவைஸ் ஆஃப் ஆர் ஒன். அப்போ எழுந்துடும் மைனஸ் டூ மைனஸ் டூ மைனஸ் சிக்ஸு ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன்னு மைனஸ் ஃபோர் ஜீரோ. அப்போ நான் பாருங்க ஜீரோ மைனஸ் ஒன் மைனஸ் ஃபோர் ஜீரோ ஓகே. இப்போ ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ண போகிறேன் பாருங்கள். ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் வாலி ரோ எக்கலான் ஃபார்மாக அகைன் அண்ட் அகைன் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் வாலி நான் ஜீரோ எலமெண்ட் ஓகே, செகண்ட் ரோ ஃபஸ்ட் வாலி ஜீரோ கொண்டு வந்துடும், தேர்ட் ரோவில் ரெண்டு பிளேஸ் ஜீரோ கொண்டு வரணும், இங்கேயும் கொண்டு வரணும் இங்கேயும் கொண்டு வரணும். ஸோ அதனால் இங்கே மைனஸ் ஒன்று இருக்கிறனால செகண்ட் ரோவை செக் பண்ணுறோம், அங்கே மைனஸ் ஒன்று. அப்போ ரெண்டையும் சேம் சைனாக இருக்கலாம் மைனஸ் பண்ணுறோம். ஆர் த்ரீ கிவ்ஸ் ஆர் த்ரீ மைனஸ் ஆர் டூ கிவ்ஸ் ஃபஸ்ட் ரோ ஒன் ஒன் த்ரீ ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன் லாம்டா மைனஸ் டுவெல் ஜீரோ ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன் மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன் ஜீரோ மைனஸ் ஃபோர் இந்த ஸ்டெப்பை கவனிங்க மைனஸ் ஃபோர் மைனஸ் லாம்டா ப்ளஸ் டுவெல். அப்போ ஆன்சர் என்ன வரும் பாருங்கள், எயிட்டு மைனஸ் லாம்டா. நம்ம புக்கில் அப்படியே ஜெராக்ஸில் பார்த்தீங்கன்னா லாம்டா மைனஸ் எயிட் வந்துருக்கு. ஆனால் சார் இங்கே என்ன சார் எயிட் மைனஸ் லாம்டா வரலன்னு நீங்கள் கேட்கலாம். அங்கே நான் என்ன பண்ணியிருப்பேன்னா ஆர் டூவையும் ஆர் த்ரீ இன்டர்சேஞ்ச் பண்ணி பண்ணியிருப்பேன். எப்படி பண்ணாலும் தப்பு ஒன்றும் கிடையாது, நீங்கள் இந்த மெத்தடே யூஸ் பண்ணலாம் இந்த மெத்தடே யூஸ் பண்ணலாம் சரிங்களா. இது வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணாமல் டைரக்ட்லி கேன்சல் பண்ணுறது, அது இன்டர்சேஞ்ச் பண்ணி கேன்சல் பண்ணுறது ஓகேங்களா. எந்த மெத்தடை யூஸ் பண்ணாலும் ஃபுல் மார்க் உண்டு, நான் இப்போ வெரிஃபை பண்ணி காட்டுறேன். ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ. இப்போ பாருங்கள் சிஸ்டம் வந்துருச்சுங்களா, த மேட்ரிக்ஸ் இஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் அந்த ஸ்டெப் எழுதிடுவோம். த மேட்ரிக்ஸ் இஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் ரோ எக்கலான் ஃபார்ம். முதல் ஸ்டெப் என்ன படிச்சிருக்கோம், யூனிக் சொல்யூஷன். யூனிக் சொல்யூஷனுக்கு என்ன கண்டிஷனு, யூனிக் சொல்யூஷன்னா மூணுடைய ரேங்க்குமே ஈக்குவலாக இருக்கணும். மூணுடைய ரேங்க்குமே ஃபஸ்ட்டு இந்த மூணுக்கு செக் பண்ணி பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு இந்த மூணுக்கு செக் பண்ணி பார்த்தோம்னா சரிங்களா, மூணுடைய ரேங்க்குமே ஈக்குவலாக இருக்கணும். ஏன்னா நம்பர் ஆஃப் அனௌன்ஸ் நம்மளுக்கு மூணு வேரியபிள் இருக்குது. அப்போ இதோடைய ரேங்க் இங்கே ஜீரோ, நீங்கள் எயிட் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா இந்த அப்ளை ஜீரோ ஆயிரும். அப்போ இதோடய ரேங்க் என்னவாயிரும், டூன்னு கிடச்சிரும், அது யூனிக் சொல்யூஷன் வராது. அப்போ யூனிக் சொல்யூஷன் வரோம்னா லாம்டா நாட் ஈக்குவல் டு எயிட், லாம்டா எயிட்டை தவிர நீங்கள் எந்த வழியினாலும் எடுத்துக்கங்க. சப்ஸ்டிட் பண்ணி பாருங்கள், நீங்கள் எயிட்டு போல் சார் வென் ஒன்று எடுக்கிறேன், லாம்டா சீக்வல் டு ஒன்றுனு எடுத்து பார்க்குறேன், ஒன்றுனு எடுத்தால் என்னதுரும் எயிட் மைனஸ் ஒன் ஒன் செவன் கிடைக்கும். அப்போ இதோடய ரேங்க் சொல்லி பாருங்கள், இங்கே சார் செவன் போடுறீங்க பாருங்களேன். நம்பர் ஆஃப் நான் ஜீரோ ரோஸு, இது ஒரு நான் ஜீரோ ரோஸ், ஒன்று டூ த்ரீ வருது. அப்போ ரேங்க் த்ரீ ரேங்க் ஏபி ஏபியில் ஏ நாட் ஏ நாட் செக் பண்ணி பாருங்கள், இது ஒரு இங்கே செவன் வந்துருச்சு. நான் ஜீரோ ரோஸ் ஒன் டூ த்ரீ அதுவும் த்ரீ, நம்பர் ஆஃப் அன்னவுன்ஸும் த்ரீ வர்றதுனால த சிஸ்டம் இஸ் கன்சிஸ்டன்ட் இஸ் கன்சிஸ்டன்ட் அண்டு இட் ஹாஸ் அண்ட் இட் ஹாஸ் எ யூனிக் சொல்யூஷன் ஆர் இன்னொரு என்ன சொல்யூஷன் சொல்லலாம், ஆர் ட்ரிவல் சொல்யூஷன். ரெண்டுமே ஒன்று தான், பழைய டெக்ஸ்ட் புக்கில் இது ட்ரிவல் சொல்யூஷன் கொடுத்தாங்க, இதில் யூனிக் சொல்யூஷன் கொடுத்துருக்கேன் அவ்வளோதான். அவுட் ஆஃப் சம்மில் என்ன கேட்பேன், இந்த யூனிக் சொல்யூஷனுக்கு பதிலாக ட்ரிபிள் சொல்யூஷன் கேட்பேன். அப்போ ட்ரிபிள் சொல்யூஷன் என்ன, இந்த மூணுமே சேமாக இருக்கும், ரேங்க் ஏ ரேங்க் ஏ நாட் இஸ் ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் அனவுன். நம்பர் டூ என்ன கேட்டுருக்கேன்னு செக் பண்ணுங்க, ஏ நான் ட்ரிபிள் சொல்யூஷன். நான் ட்ரிபிள் சொல்யூஷனுக்கு என்ன கண்டிஷனு, ரேங்க் ஏ ரேங்க் ஏ நாட் ரெண்டுமே சேமாக இருக்கணும், அன்னவுன்ஸு கிரேட்டர் தானாக இருக்கணும். அப்போ அந்த ரூலை மட்டும் தெரிஞ்சுக்கணும், ஏ நான் ட்ரிபிள் சொல்யூஷன். அதோடைய ஃபார்முலாவை படி படிச்சுக்கணும். நான் ட்ரிபிள் சொல்யூஷன் என்னது, ரேங்க் ஏ
should rank A naught greater than number of unknowns. Number of unknowns 3 வருது. இந்த ரெண்டுமே சேமா இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டு சேமா இருக்கணும்னா இங்க பாருங்களேன். அப்ப கண்டிப்பா நமக்கு 3 வரக்கூடாது. ஏன்னா 3 வந்துச்சுன்னா மூணுமே சேமா ஆயிடும். அப்ப இங்க 8 க்கு பதிலா 2 அல்லது 1 வரணும். இங்க 0 வந்தாதே rank வந்து 2 னு கிடைக்கும். அப்ப என்ன வேல்யூ போட்டோம்னா 2 rank கிடைக்கும்னா 8 ஐ சப்ஸ்டிட் பண்ணி பாருங்க. இந்த ரோஃப்லாம் 0 வந்துருபாங்க. 0 0 8 ல 8 போச்சுனா 0 0 அப்ப நம்பர் ஆஃப் நான் ஜீரோ ரோஸ் என்ன வரும்? 1 2 னு தான் கிடைக்கும். rank of a0 பத்தின இந்த ரோஃப்லமே 0 வருது. அப்ப இதோட rank 2 தான் வருது. அப்ப லாம்டாஸ் ஈக்குவல் டு 8 னு போட்டா தி சிஸ்டம் இஸ் கன்சிஸ்டன்ட் அண்ட் இட் ஹாஸ் எ நான் ட்ரிவல் சொல்யூஷன். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே யூனிக் சொல்யூஷன் பார்த்துட்டே வந்தோம். ட்ரிபிள் சொல்யூஷன் அதிலே ரேங்க் ரெண்டுமே சேமாக இருக்கும். பட் நம்பர் ஆஃப் அன்னவுன்ஸ் வந்துச்சுன்னா இதோடைய கான்செப்ட் ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கிறோம். என்ன படிச்சிருக்கிறோம்? ரேங்க் ரெண்டுமே ஈக்குவலாக இருந்து நம்பர் ஆஃப் அன்னவுன்ஸ் கிரேட்டர்னா இருந்தால் அதுக்கு நேம் என்னன்னா த சிஸ்டம் இஸ் கன்சிஸ்டன்ட் பட் இட் ஹேஸ் இன்ஃபைனட்லி மெனி சொல்யூஷன். இங்கே ரேங்க் 2 ரேங்க் ஏபி 2 வந்திருந்தா அப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா ஒன்லி 2 ஈக்குவேஷன் எடுக்கணும். 2 ஈக்குவேஷனாக 2 வேரியபிள் தான் வரணும். இங்கே பாருங்க இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈக்குவேஷன் வந்துருப்பாங்க. 3x + 2y + 7z = 0 -17y - 34z = 0 அப்போ 2 ஈக்குவேஷனாக 2 வேரியபிள் தான் வரணும். எக்ஸு ஒய்யுந்தே வரணும், இசட் வரக்கூடாது. அப்போ தான் என்ன செய்யணும்னா z = k. அந்த கே வேல்யூ எதில் இருக்குன்னா என்ன வேல்யூனாலும் இருக்கலாம். ஆர் நீங்கள் 1 எடுத்தீங்கன்னா ஒரு ஆன்சர் வரும், 2 எடுத்தால் இன்னொரு ஆன்சர் வரும். அதனால தான் சொல்கிறோம் இட் ஹேஸ் இன்ஃபைனைட்லி மெனி சொல்யூஷன். ட்ரை பண்ணுமா? எக்ஸசைஸ் க்வெஸ்சன் நம்பர் 1. 3x + 2y + 7z = 0. நெக்ஸ்ட்டு 4x - 3y - 2z = 0. நெக்ஸ்ட்டு 5x + 9y + 23z = 0. ஸ்டெப் 1 வாட் டைப் ஏ நாட் மெத்தடில் எழுதணும். ஆர்குமெண்ட் ஆஃப் ஏ நாட்டில் எழுதுவோம். ஆர்குமெண்ட் ஃபார்ம்ல என்ன வரும்? 3 2 7 0. அடுத்த வரும் 4 - 3 - 2 0. அடுத்த வரும் 5 9 23 0. ஓகே, ஆர்குமெண்ட் ஃபார்மில் எழுதுது எல்லாத்துக்கும் கிளியர் ஆச்சுங்களா? அடுத்த ஸ்டெப் வருவோம். ரோ ஃபஸ்ட் வேல்யூஸ் நான் ஜீரோ எலமெண்ட். ஓகே, செகண்ட் ரோ ஃபஸ்ட் வேல்யூ என்ன கொண்டு வரணும்? 0 வரணும், இந்த பிளேஸ் 0 கொண்டு வரணும். தேர்ட் ரோ ஃபஸ்ட்டும் 0 வரணும், செகண்ட் 0 வரும். இங்கே எல்லாமே டிஃப்ரெண்ட் நம்பர். அதனால் நம்ம 10th ஸ்டாண்டர்டில் படித்த இந்த எலிமினேட் மெத்தட் வேறு வழியே கிடையாது. அப்போ இங்கே 0 கொண்டு வரணும். இதை 3 இதை 4 வழி விடணும். அதனால என்ன பண்ணுன்னா ஆர் டூ கேவ்ஸ் 3 × r2 - 4 × r1. அடுத்து ஆர் த்ரீ கேவ்ஸ் 3 × r3 - 5 × r1 gives first unchanged 3 2 7 0. So 3 × r2 3 × r2 4 3 = 12 - 9 - 6 = 0 -4 × r1 - 12 - 8 - 28 = 0 add 0 - 17 - 34 = 0 So answer 0 - 17 - 34 = 0 Next R3 gives 3 × r3 5 9 23 0 -5 × r3. So but R3 3 ஆல் மடிவுனா 15 27. 23 × 3 23 = 63 3 = 9 69. 0 × 3 = 0. அடுத்து -5 × r1 -15 - 10 R3 gives 3 × r3 -5 × r1 -5 × r1 5 3 = 15 -10 - 35 = 0 add 15 - 15 = 0 27 - 10 = 17 69 - 35 = 34 0 So add 0 17
34 0 okay next r3 this place 0 kondona adanal enna panna r3 gives r3 both say different sign add automatically 0 so gives 3 2 7 0 0 minus 17 minus 34 0 0 plus 0 0 17 minus 17 0 34 minus 34 0 0 plus 0 0 the matrix is in the form of the matrix is in the form of row echelon form row echelon form so what about rank a rank a mean first 3 cross 3 matrix what is rank a it is zero rows delete number of non zero rows 1 2 rank a 2 rank a not solum parunga number of zero rows 1 non zero rows 1 2 but number of unknowns 3 so rank a is equal to rank a not greater than number of unknowns therefore the system is consistent and it has infinitely many solution idhukku oru solution mattalla pa many solution appa already நம்ம காஸ் எலிமினேஷன் வந்து செய்வோமா எக்ஸ் ஒய் இசட் ஃபஸ்ட்டு த்ரோட் ஃபஸ்ட் ஈக்குவேஷன் மல்டிபிள் த்ரீ இன்டு எக்ஸ் வாட் த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் ப்ளஸ் செவன் இசட் ஈக்குவல் டு ஜீரோ ஈக்குவல் டு ஜீரோ நெக்ஸ்ட்டு மைனஸ் செவன்டீன் ஒய் மைனஸ் தேர்ட்டி ஃபோர் இசட் ஈக்குவல் டு ஜீரோ இட் இஸ் கால்ட் ஃபஸ்ட் ஈக்குவேஷன் இட் இஸ் கால்ட் செகண்ட் ஈக்குவேஷன் ஒன்லி டூ ஈக்குவேஷன் only two variable is possible third variable not possible so substitute would z is equal to k k must belongs to r so change second equation minus 17 y is equal to minus 31 is equal to plus 34 z varo z mean k 117 is 17 217 is 34 the value of y is equal to minus 2k z is equal to k y is equal to minus 2k in 1 3x 2y so mean minus 2 to the 4k 7 is at 7 k is at mean k 7 k is equal to 0 4k minus minus 4k plus 7k 3k 3x plus 3k is equal to 0 where 3x is equal to minus 3k 3 3 cancel x is equal to minus k hence the value of x is equal to minus k y is equal to minus 2k z is equal to k k belongs to r okay the k varudhu pathingala student it is a dash solution you know infinitely many solution so for example sir k ku bala 1 nu edukuren k 1 nu eduthina minus 1 minus 2 plus 1 varum k 2 nu eduthamna minus 2 minus 4 plus 2 nu varum pathingala adhanaala idhu enna solrana it has infinitely many solution idu edukana avasiyam illa just therinju vechukonga yen infinitely many solution solran கேவலி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேல்யூ எடுத்தோம்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆன்சர் வரும் அதனால தான் இட் ஹேஸ் இன்ஃபைனட்லி மெனி சொல்யூஷன் நெக்ஸ்ட் சம் ஸ்டூடண்ட் அ சேம் ப்ரொசீஜர் கொஸ்டின் நம்பர் எக்ஸாம்பிள் 1.36 எக்ஸாம்பிள் 1.36 சால்வ் தி சிஸ்டம் எக்ஸ் பிளஸ் த்ரீ ஒய் minus 2z is equal to 0 2x minus y plus 4z is equal to 0 x minus 11y plus 14z is equal to 0 solve nama okay it is a what type of equation it is called a homogeneous equation reason all the constant term 0 is called a homogeneous equation what is step 1 a not argument of a not argument of a not mean 1 3 minus 2 0 again 2 minus 1 4 0 next 1 minus 11 14 0 okay step 1 first place first value non zero element okay second row in the place 0 kodarnu third and third row first and second value 0 penna send parunga r2 gives R2 minus twice of R1. ஏன் ட்வைஸ் போடுறது பாருங்க இங்கே 2 இருக்குது அப்போ 2 டூ சார் 2 இன்ட் ஒன் ஆர் டூ டூ மைனஸ் டூ ஆட்டோமேட்டிக்காக 0 R3 டேரக்ட்லி பண்ணலாம் ஆர் த்ரீ மைனஸ் ஆர் ஒன் ஏன் அதை மட்டும் எதுவுமே மல்டிபிள்னா 1 மைனஸ் 1 ஆட்டோமேட்டிக்காக 0 கிவ்ஸ் ஃபஸ்ட் ரோ அன்சேஞ்ச் 1 3 மைனஸ் 2 0 R2 2 மைனஸ் 1 4 0
minus 2 R1 minus 2 minus 6 plus 4 0 ఆటంగ 0 minus 7 8 0 అప్పుడు ఆన్సర్ నాది 0 minus 7 8 0 అగైన్ R3 minus R1 1 minus 1 0 11 minus 3 minus 14 14 minus of minus 2 plus 16 0 next first row first value non zero 11 second row first value 0 third row first and second value 0 R3 gives R3 minus twice of R2 why twice of R2 minus 7 how many times 2 times say first row first value is non zero 11 second row first value is 0 third row first and second value 0 okay so third row this place 0 undara kani enna padrona R3 gives R3 minus twice of R2 R3 0 minus 14 16 0 minus twice of R2 0 twice of minus twice of R2 second row 0 into 0 0 0 into minus 2 0 minus 7 minus 2 plus 14 minus 16 0 add 0 0 0 0 so 0 0 0 0 0 the matrix is in the form of the matrix is in the form of row echelon form so rank A is equal to number of non zero rows it is zero rows number of non zero rows 2 rank A 2 rank A not number of non zero rows it is zero rows number of non zero rows 2 number of unknowns is equal to 3 but rank A is equal to rank A not greater than number of unknowns therefore the system is consistent the system is consistent and it has a infinitely many solution okay first I'm multiple by x y z so x plus 3y minus 2z equal to 0 it is called first equation second 0 and x 0 minus 7y plus 8z is equal to 0 second equation third not possible only two equation two variable is possible x and y not the third z so put z is equal to k k belongs to r minus 7y is equal to minus 8 z z is equal to k minus minus cancel y is equal to 8 by 7 k and at the next put y is equal to 8 by 7 k z is equal to k in 1 first equation x first equation x plus 3y minus 2z is equal to 0 what is the value of y y is equal to 8 by 7 k x plus 3 into 8 by 7 k minus 2z is equal to k is equal to 0 x 8 3 is 24 by 7 k minus 2k is equal to 0 here x is equal to 2k minus 24 by 7 k x is equal to take LCM 7 7 2s are 14 14 minus 24 minus 10 k hence the solution is x is equal to minus 10 by 7 k y is equal to 8 by 7 k z is equal to k k belongs to r okay in the topic la already or sum solirne exercise la question number 2 solirne adhe maadhiriya ipo pathina idhula or moonu rendu solution irukku unique solution and non trivial solution adhe concept idhu or chemistry sum chemical reaction sum last year public la idha aim panna varum varum ne idhu text book la pudhu pudhu new edition ah add panirukadhu adhala idha konjam ellame nalla paarenga na or sum nadathren innor sum na pannirukiren ஆனாலும் ட்ரை பண்ணி பாருங்க அடுத்த கிளாஸ்ல அதை சொல்லி தரேன் ஓகேங்களா ஏன்னா எல்லாமே நானே நடத்தினா உங்களுக்கு செய்யணுங்கிற பழக்கம் இருக்காது அதனால இதை இன்னைக்கு கிளாஸ்ல நடத்திடு இதை ட்ரை பண்ணுங்க தெரியாதவங்க என்கிட்ட கேளுங்க அகைன் நெக்ஸ்ட் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது இதை கண்டிப்பா நடத்தி விட்டுருவோம் ஓகேங்களா பை யூசிங் காஸின் எலிமினேஷன் மெத்தட் பை யூசிங் டேஷ் மெத்தட் காஸின் எலிமினேஷன் மெத்தட் ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம் காஸ் எலிமினேஷன் மெத்தடுக்கு ஸ்டெப் ஒன்று என்ன படிச்சிருக்கோம் ஏபி ஃபார்ம் ஆர்குமெண்ட் ஃபார்ம்ல எழுதணும்
அடுத்த ஸ்டெப் ரோல ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் வேல்யூ நான் ஜீரோ எலமெண்ட் வரணும், செகண்ட் ரோ ஃபர்ஸ்ட் வேல்யூ என்ன வரணும் ஜீரோ, தேர்ட் ரோ ஃபர்ஸ்ட் வேல்யூ ஜீரோ வரணும், செகண்ட் வேல்யூ ஜீரோ வரணும். இங்கே ஒரு பாருங்க, பை யூசிங் த கெமிக் காசிங் எலிமினேஷன் மெத்தட் பேலன்ஸ் த கெமிக்கல் ரியாக்சன் ஈக்குவேஷன். ஒரு கெமிஸ்ட்ரி ஈக்குவேஷன் கொடுத்துருக்கேன், என்ன ஈக்குவேஷன் கொடுத்துருக்கேன், C5 மீன் என்னது, கார்பன், 5 கார்பன் 8 ஹைட்ரஜன் பிளஸ் O2 gives, O2 என்ன மீன் ஆக்சிஜன் இஸ் இந்த ரியாக்சன் எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா, CO2 பிளஸ் H2O, CO2 என்னது குளோரின், 2 குளோரின் பிளஸ் 2 ஹைட்ரஜன் பிளஸ் 1 ஆக்சிஜன் H2O மாறுது. இதை வச்சு எப்படி சார் இதை காஸின் எலிமினேஷன் மெத்தடா மல்டிபிள் பண்ணுறேன்னா, ஃபர்ஸ்ட் டேர்மோட X1, செகண்ட் டேர்ம் X2, தேர்ட் டேர்ம் X3, ஃபோர்த் டேர்ம் X4 மல்டிபிள் பண்ணுறோம். அப்போ ஏன்னா ஒரு X1 C5 H8 பிளஸ் X2 O2 கிவ்ஸ் X3 CO2 பிளஸ் X4 H2O. இந்த கிவ்ஸ் கூட நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா இஸ் ஈக்குவல் டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எளிமையாக இருக்கும். இதில் என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு கார்பன் இருக்கு, ஹைட்ரஜன் இருக்கு, ஆக்சிஜன் இருக்கு. ஈக்குவேட்டி கார்பன், கார்பனை ஈக்குவல் பண்ணோம்னா இங்கே எத்தனை கார்பன் இருக்கு பாருங்க, 5 கார்பன். அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு பாருங்க வேரியபிள் X1 5 X1, முதல்ல சார் கார்பன் மட்டும் தான் எடுக்கிறேன், 5 X1. இந்த இதில் கார்பனே கிடையாது, இங்கே ஒரு கார்பன் இருக்கு, இஸ் ஈக்குவல் டு 1X3 வரும். அதை ரைட் சைடு விடணும், -X3 இஸ் ஈக்குவல் டு 0, நோ கார்பன். இந்த ஈக்குவல் இருக்கிறது எல்லாமே வரும்போது மைனஸ் வரும், அவ்வளோதான். அடுத்து இப்போ கார்பன் எடுத்துட்டோமா, இட் இஸ் கால்ட் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். ஈக்குவேட்டி கார்பன் எடுத்துட்டோமா, அதே போல் எடுக்க போகிறோம் ஹைட்ரஜன் எடுக்க போகிறோம். ஹைட்ரஜன் பாருங்க இங்கே எத்தனை ஹைட்ரஜன் இருக்கு, 8 ஹைட்ரஜன், முன்னாடி X1 8 X1, இங்கே ஹைட்ரஜனே கிடையாது, அதே போல் இங்கேயும் ஹைட்ரஜன் கிடையாது. அடுத்து இங்கே 2 ஹைட்ரஜன் இருக்கு, மைனஸ் அக்மோட்டிவ்ல வேரியபிள் X4, 2X4 = 0. இது எல்லாமே 4 டேபிள் வரும், அப்போ என்ன திருப்பலாம், 4X1 - X4 = 0. இட் இஸ் கால்ட் செகண்ட் ஈக்குவேஷன். ஈக்குவேட்டி கார்பன் பார்த்துட்டோம், ஹைட்ரஜன் பார்த்துட்டோம், ஆக்சிஜன் பாருங்க இங்கே நோ ஆக்சிஜன், இங்கே 2 ஆக்சிஜன், அக்மோட்டிவ்ல வேரியபிள் X2 2X2, இங்கே 2 ஆக்சிஜன் -2X3, இங்கே 1 ஆக்சிஜன் -X4 = 0. தேர்ட் ஈக்குவேஷன், இங்கே எத்தனை வேரியபிள் இருக்கு பாருங்க, X1 X3 X2 X4, 4 வேரியபிள், எதெல்லாம் மிஸ்ஸிங்காக இருக்கோ அதுக்கு எல்லாமே நம்ம 0 சேர்க்க போகிறோம். ஸ்டெப் 1, A argument A not form, ஏன் இதை 0 போட்டீங்கன்னா இட் இஸ் கால்ட் ஹோமோஜீனியஸ் ஈக்குவேஷன். செகண்ட் ஈக்குவேஷனை கொஞ்சம் மாத்திருப்பி அல்டர்னேட்டிவா, ரெண்டுமே 2 டேபிள் வரலாம், அதனால தான் 4X1 - X1. X1 கோஎஃபிஷியன்ட் 5, X2 வேல்யூ 0, X3 - 1, X4 0, அதனுடைய கான்ஸ்டன்ட் டேம் எல்லாமே 0 தான் வரும். 3 ஈக்குவேஷனால கன்வெர்ட் பண்ணலாம், 0 0. அடுத்து 4X1, X1 டேம் 4, X2 இல்லை 0, X3 இல்லை 0, X4 - 1, ஆட்டோமேட்டிக்காக அடுத்து 0 தான் போடலாம். அடுத்து 0, X2 2, X3 - 2 - 1. பை யூசிங் காஸின் எலிமினேஷன் மெத்தட் ஃபர்ஸ்ட் என்ட்ரி இஸ் நான் ஜீரோ எலமெண்ட், செகண்ட் ரோ ஃபர்ஸ்ட் வேல்யூஸ் 0 எலமெண்ட், தேர்ட் ரோ ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வேல்யூஸ் 0 0. நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் R2 R3 இன்டர்சேஞ்ச் பண்ணுறோம், ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே செகண்ட் ரோ 0 இருக்கு, அப்போ இந்த பிளேஸை மட்டும் 0 ஆகுனா போதும், அதுக்காண்டே சொல்கிறேன் R2 interchange R3, 5 0 - 1 0 0 0 2 - 2 - 1 0 4 0 0 - 1 0. இப்போ இந்த ஸ்டெப் ஆல்ரெடி 0 வந்துருச்சுங்களா, இப்போ நம்மளுக்கு தேவை இந்த ஒரு பிளேஸ் 0 உள்ளதால் இப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே 0 வந்துருச்சு. அப்போ காஸின் எலிமினேஷன் மெத்தட் ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் வேல்யூ நான் 0 எலிமெண்ட், ஓகே இங்கே ஆல்ரெடி 0 கொண்டு வந்து, அதனால தான் R2 interchange R3 பண்ணியிருக்கிறோம். அப்போ இந்த பிளேஸ் 0 கொண்டுனா R3 gives, ரெண்டு மல்டி பண்ணிக்கிறோம், 5 times of R3 - 4 times of R1 gives 5 0 - 1 0 0 0 2 - 2 - 1 0. இதை 5 மல்டி பண்ணோம்னா 20 0 0 -5 0. அடுத்தபடியாக -4
minus 20, 0, plus 4, 0, 0 add 0, 0, 4, minus 5, 0. பண்ணா இருக்குங்க, 0, 0, 4, minus 5, 0. The matrix is in the form of row echelon form. The matrix is in the form of row echelon form. Row echelon form na, what about rank A? Rank A mean first four. Inge four vary, four unknowns irukala, first four pathumna, it is zero rows one, non-zero rows two, non-zero rows three. Rank A three, rank A not. All எல்லாத்தையும் எடுத்துட்டோம்னா அதுவும் த்ரீ தான். பட் நம்பர் ஆஃப் அன்னவுன்ஸ் மட்டும் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை இருந்து பாருங்க அப்போ எக்ஸ் ஒன், எக்ஸ் டூ, எக்ஸ் த்ரீ, எக்ஸ் ஃபோர், ஃபோர் எலமெண்ட் இருக்கிறனா ஃபோர். பட் ரேங்க் ஏ, ரேங்க் ஏ நாட் பட் கிரேட்டர் தன் நம்பர் ஆஃப் அன்னவுன்ஸ் இருக்கிறனால த சிஸ்டம் இஸ் கன்சிஸ்டன்ட் அண்ட் இட் ஹாஸ் இன் finitely many solution. So first multiple x1, x2, x3, x4, 5 into x1, 5x1, 0 into x2, 0, minus x3, 0 into x4, x4, 0 is equal to 0, first equation. Next, 0 into x1, 0, 2 into x2, minus 2x3, minus x4 equal to 0, second equation. 4 into x3, 4x3, minus 5x4 equal to 0, third equation. Only 2 equation possible, 2 unknowns. But 3 equation, 3 unknowns is possible. x1, x2, x3 and x4, put x4 equal to k, where 4x3 is equal to in 3. 4x3 is equal to 5x4. Here x4 is equal to k. 4x3 is equal to 5k. Here x3 is equal to 5 by 4k. Put x3 is equal to 5 by 4k. x4 is equal to k into substitute x2. Where 2x2 minus 2x3 minus x4 equal to 0. இப்போ எப்படி மாதிரி பாருங்க, 2x2 is equal to minus 2x3 plus x4. 2 into x2. 2x3, x3 what value? 5 by 4k. அப்போ நான் தரும் 2 into 5 by 4k plus k. x4 mean k. So 1, 2 is to 2, 2s are 4. 2x2 is equal to 5 by 2k plus k. 5 by 2, take LCM. 2x2 is equal to 2. 5k plus 2k is equal to 7k by 2. Here x2 is equal to 7k by 4. Next, put x power 4. x4 is equal to k. Put x4 is equal to k. x3 is equal to 5 power 4k. And x2 is equal to 7k by 4. In first equation, we take first equation, 5x1 minus 3x3 is equal to 0. 5x1, only substitute x3, 3x3, and a minus term doesn't mean plus 3. 5x1 is equal to 3 into 5 by 4k. 3 5s are written, 5 5 cancel. x1 is equal to 3 by 4k. Okay, hence the equation form x1 c5 h8. And the equation is substitute number x1 c5 h8. Plus x2 CO2 gives x3 CO2 plus x4 H2O. The first equation la substitute padre. x1 and another 3 by 4k C5 H8. What is x2 in a 7k by 4 CO2 gives x3 in a 5k by 4 CO2. O2, 5 by 4k CO2 plus x4 is equal to k H2O. All the denominators are 4, multiple by 4. Throw it out, cancel it, multiple by 4, 3k C5 H8, 4 cancel, 7k O2 gives 5k
CO2 plus 4K H2O. Or all the term common K, so divided by K, 3C5HI plus 7O2 gives 5CO2 plus 4H2O. Okay, students, please try question number third question. Same procedure, இங்க என்ன பண்ணுமோ அதே மாதிரி தான் வரும். ட்ரை பண்ணுங்க, அடுத்த கிளாஸ்ல சொல்லி தரேன். இந்த ஒரு சிப்பம் மட்டும் பாருங்களேன், 2421 வந்திருக்கும். டினாமினேட்டர் எல்லாமே டிஃபரெண்டா இருக்கிறதுனால லாஸ்ட் கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா டினாமினேட்டர் எல்லாமே 4 வந்திருக்கும், அதனால மல்டிபிள் பை 4 பண்ணிருப்பேன். இங்க பாத்தீங்கன்னா என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 4 வரதுனால த்ரோட்டா 2 × 4 எல்சியம் எடுத்தோம்னா 4 த்ரோட்டா 4 ஆல டிவைட் பண்ணிருங்க, மல்டிபிள் பண்ணிருங்க, எல்லாமே கேன்சல். அடுத்த எல்லாமே கே கே காமனா இருக்கும், கே ஆல மல்டிபிள்னா ஈக்குவேஷன் கிடைக்கும். ட்ரை சரிங்களா ஸ்டூடெண்ட்? இது வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், மண்டே உங்களுக்கு செகண்ட் சாப்டர் வரும். எல்லாரும் ஜெராக்ஸ் வாங்கிக்கங்க கடையில். தேங்க்யூ ஸ்டூடெண்ட். தேர்ட் கொஸ்டின் மண்டே நடத்திட்டு அடுத்த சம்பவம். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.